ஹாய், திஸ் இஸ் விமலா ஃப்ரம் அடா 24/7 தமிழ். இன்றைக்கி வந்து நம்ம எஸ்எஸ்சி ஜேஇ பேக் வந்து எப்படி வந்து அடா 24/7 தமிழ் ஆப்பில் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இதில் ஸ்டோரில் போனீங்க அப்படின்னா இந்த இருக்கா கீழே பாருங்கள், ஒரு 4 இருக்கா, ஹோம், டவுட்டு, மை கண்டென்ட் ஸ்டோர்னு. இதில் ஸ்டோர் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நம்மளோட லைவ் கிளாஸஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கா. ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இப்போ கரண்ட்டில் லைவாக என்னென்ன பேட்சஸ் இருக்குதுன்னு காட்டும். அதில் நம்மளோட எஸ்எஸ்சி ஜேஇ உள்ளுக்கு போய்க்கோங்க. சரிங்களா? போனதுக்கப்புறம் ஆஃபர்ஸ் அவைல் பண்ணி பார்த்துக்கோங்க. இதில் வந்து நம்மளோட டிஃபால்ட்டாக ஒரு இது கொடுத்துருக்காங்க பாருங்கள், MN15 அந்த கோட் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ டிஸ்கவுண்ட் கிடைக்கும் அப்படின்னா 441 ரூபா டிஸ்கவுண்ட் கிடைக்கும். இது நம்மளோட ஃபேக்கல்ட்டி கோடு வந்து Y403 அப்ளை பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 60 ரூபா டிஸ்கவுண்ட் கிடைக்கும். அவ்வளோதான். சரிங்களா? அந்த டிஃபால்ட்டாக இருக்கிறதுக்கும் இந்த ஃபேக்கல்ட்டி கோடுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, ஃபேக்கல்ட்டி கோடு போட்டிங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு 60 ரூபா கிட்ட உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்கும். சரிங்களா? அது போக நீங்கள் காயின்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? காயின்ஸ் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா அந்த பேட்சஸ் வந்து 2410 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். இந்த பேட்சில் வந்து என்னென்னலாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைவ் கிளாஸஸ் 58 டெஸ்ட் இருக்கும், 16 இபுக் இருக்கும். சரிங்களா? ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா வாங்கிக்கோங்க. கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து நான் வந்து இந்த பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய லிங்க்கையும் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். சரிங்களா? வேறு ஏதாவது குவரிஸ் இருந்துச்சு அப்படின்னா அதில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேவா? தேங்க்யூ.